விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 10ஆம் இடமான சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். கடந்த மாதத்தில் நீச்ச நிலையில் இருந்த செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் நீச்ச நிலையை விட்டு மாறி திக்பலத்தில் இருக்கிறார். திக்பலம் என்பது 10 மடங்கு பலத்தை தரக்கூடியது. 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். எனவே தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பாதுகாப்பு கிடைக்கும். பாதுகாப்பு சார்ந்த துறைகளிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உதாரணமாக காவல்துறை, மிலிட்டரி, செக்யூரிட்டி போன்ற துறைகளில் பணிபுரிவர்கள் இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இணையதள வாசகர்கள் படித்து பயன்பெற astrovet.com வழங்கும் ஆன்மீக மாதம் இருமுறை இதழ் சத்வித்யா. இந்த இணையதள இதழில் அருட்கொடையாக ஆண்டவன் உரையும் ஆலய வரலாறு, சித்தத்தில் சிவனை வைத்த சித்தர்கள் ஆசி வழங்கும் ஜீவ சமாதிகள், ஆன்மீக உலகம் அறிந்திடாத அரிய தகவல்கள், அறநெறி வளர்க்கும் ஜோதிட கதைகள், நலம் தரும் மந்திரங்கள், கவசமாய் நம்மை காக்கும் யந்திரங்கள் மற்றும் அபூர்வமான ஆன்மீக களஞ்சியமாக மாதம் இருமுறை வெளிவரும் இணையதள ஆன்மீக இதழ் சத்வித்யா. astrovet.com-இன் அழகிய வடிவமைப்பு. சத்வித்யாவை இலவசமாக டவுன்லோட் செய்து இறையருள் பெறுங்கள். வாட்ஸ்அப் எண்ணில் மிஸ்டு கால் கொடுக்கவும். 887002 88701 9500 95008 88702 88701 95004 95008. 10ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட சேர்ந்துருக்கு. சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, வருமானம் இருவரால் அதிகரிக்கக்கூடியதை குறிக்குது. இருவர்னா கணவன் மனைவி இருவருமே வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடலாம். 2 பேராலையும் வருமானம் அதிகரிக்கும். தொழிலில் ஃபுல் இன்வால்வ்மெண்ட்டோட 2 பேரும் சேர்ந்து உழைக்கக்கூடிய சூழ்நிலை இது காட்டுது. செவ்வாய் திக்பலத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா, கடின உழைப்பின் மூலம் முன்னேறக்கூடிய சூழ்நிலை தரும். கடின உழைப்புனா நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறதை விட பல செயல்கள், பல தொழில்கள் செய்யறது முடியுமா உங்களோட வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஆகஸ்ட் மாதம் தரும். திக்பல செவ்வாய் பார்த்தீங்கன்னா, வெளியூர், வெளி மாநிலம் அந்த திசையை நோக்கி பயணிக்கிறத குறிக்கும். இப்போ செவ்வாய் தெற்கு திசையை குறிக்கும். தெற்கு திசையை நோக்கி பயணிக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ வெளியூர் போய் உழைக்கிறேன், இல்லை வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அனுப்பி வைங்க. இல்லை உள்ளூரில் வேலை பார்க்குறேன்னு சொன்னாலும் வேணான்னு வெளியூர் அனுப்புறதுக்கு உண்டான வேலையில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதுவும் தெற்கு திசையை நோக்கி பயணிக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். 9ஆம் இடத்துல சூரியன் மற்றும் புதன் சேர்ந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய எண்ணத்தை ஏற்படுத்தும். இப்போ வெளி மாநிலம் போய் படிக்கிறது, இல்லை வெளிநாடு போய் படிக்கிறது, இல்லை வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது, அந்த மாதிரி லாங் ட்ராவல் பண்ணக்கூடிய தாட்ஸை கொடுக்கும். அந்த மாதிரி எண்ணம் வர்றப்போ சரியாக எல்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு ப்ரொசீட் பண்ணுங்கள். ஏன்னா அது 9ஆம் இடம் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு பாதகஸ்தானமாக வர்றதுனால போனதுக்கப்புறம் பிரச்சனை வர்றதுக்கும், இல்லை சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறீங்கன்னா சேர்ந்ததுக்கப்புறம் பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால வீட்டில் இருக்க பெரியவங்கிட்டையும் இதுக்கு முன்னாடி அங்கே ஒர்க் பண்ணுறீங்க, வெளிநாட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா எந்த கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அந்த கண்ட்ரியில் இருக்கிறவங்க யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக எல்லா சிச்சுவேஷனும் அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் முடிவெடுக்கிறது சிறப்பு. உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்கு. அந்த கேது பகவான் உடல் மனம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யும். அதை நீங்கள் எப்படி தவிர்க்க முடியும்னா ஆன்மீகத்தில் ஈடுபடுறது மூலயமா இந்த உடல் சார்ந்த பிரச்சனையும் மனம் சார்ந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் பெற்றிருக்கு. 3ல் வக்ரம் பெற்ற சனி பார்த்தீங்கன்னா புதிய முயற்சி நீங்கள் எது செஞ்சாலும் அதில் ஒரு தடை தாமதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி எந்த தடை வந்தாலும் நீங்கள் சோர்ந்து போகாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கிறது நல்லது. அப்படி கடின முயற்சி மூலியமா வெற்றி கிடைக்கிறது தான் இந்த ஆகஸ்ட் மாதமாக குறிக்குது. எவ்வளவு தடை வந்தாலும் அதை தாண்டி போக முயற்சி செய்யுங்க. தொடர்ந்து முயற்சி செய்கிறது மூலயமா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பொதுவாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் தொழில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாகவும் பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.